ஹாய் வீவர்ஸ், நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த பனிக்காலத்தில் முக்கியமாக தேவைப்படுறது சளிக்கான மருந்து தான். பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, சின்னவங்களுக்காக இருந்தாலும் சரி. நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இது வந்து கற்பூரவள்ளி, ஓமவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறித்து காலி ஆகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், இந்த இலையை வந்து ஒரு 10 இல்லைன்னா 15 இலை. பெரியவங்களாக இருந்தால் 10 இலை போதும், சின்னவங்களாக இருந்தால் ஒரு 5 இலை போதும். எடுத்து சாறு எடுத்து கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. சட்டுன்னு வந்து சரியாயிடும், சளியோ இருமலோ. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தூதுவளை இலை. இருமலுக்கு ரொம்ப நல்லது. பார்த்தீங்கனாலே தெரியும். தெரியுதா? இருமலுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் சாறு எடுத்துட்டேன். கற்பூரவள்ளி இலை 10, கற்பூரவள்ளி இலை 5 தூதுவளை இலை, ஒரு துண்டு இஞ்சி போட்டு சாறு எடுத்து இதை வச்சுருக்கேன். இதில் நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன், அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து குடிச்சிட்டு காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் வந்து நல்லா கொஞ்சம் மிதமான சுடு தண்ணி குடிச்சு பாருங்கள். இருமலோ சளியோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் 3 டேஸில். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.